வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம அனிமல்ஸ் கூட நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். Simply, universe has no choice other than following me. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜையை போட்டுட்டு வீடியோவை ஆரம்பிக்கலாம். மச்சான் அட்ரா அட்ரா அட்ரா. ஐயா, நீங்கள் குதிரை மேலே ஏறினது தப்பு இல்லையா? சம்பந்தமே இல்லாமல் ஓட்டு மேலே காண வச்சிங்க பார்த்தீங்களா? அது கண்டிப்பாக தப்பு தான். இப்போல்லாம் பேஷன்னு சொல்லிட்டு பெட் அனிமலை மாற்றிடுறானுங்களாம். மாற்றுறது தான் மாற்றுறானுங்க. எந்த அனிமலை மாற்றினாங்கன்னு தெரியுமா? இதோ பாருங்க. வாய விட்றா, ஒன்றும் பண்ண மாட்டாங்களா? யோ, அந்தாலே பூனைக்கே பயப்படுற மாதிரி இருக்கா. அவன் முன்னாடி சிங்கத்தை இறக்கி விட்ட பத்தியா? நீ நல்லா வருவ. இங்கே ஒருத்தர் ஏன் ஓடுறோம் எதுக்கு ஓடுறோன்னே தெரியாமல் ஓடிட்டு இருக்கிற பார்த்தீங்களா? இவரை பார்த்து யாருமே வாயை பழக வேண்டாம். எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான். இந்த நாடு நாசமாக போனாலும் சும்மா இருக்கிறவனும் நோண்டக்கூடாது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, வேலிக்குள்ளே போகிற ஓனனை எடுத்து வேட்டிக்குள்ளே விடவே கூடாது. விட்டா பிரியாணி பிரியாணி வாத்து பிரியாணி 10 ரூபா வாத்து பிரியாணி. சில பேர் சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க, அவனாவும் திருந்த மாட்டானுங்க. அவனுங்கள்லாம் அப்படியே போகணும், கடி வாங்கி சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய்.